ஹாய் ஹலோ வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்கள் RjMathan. இன்றைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பகுதியில் ஒரு சுவாரஸ்யமான உண்மையிலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விடயத்தை பற்றி பேச இருக்கிறோம். அதாவது விமானங்களை கடத்துவது போன்ற காட்சிகளை நீங்கள் சினிமாவில் பார்த்திருப்பீர்கள். அப்பொழுதெல்லாம் நாங்கள் நினைப்பதுண்டு, விமானங்களை அவ்வளவு இலகுவாக அத்தனை பாதுகாப்புக்கு மத்தியில் கடத்திவிட முடியுமா என்ற கேள்வி எங்களுக்குள் இருந்திருக்கும். ஆனால் காலப்போக்கில் அதுவே நிஜமாகியது. இன்றளவிலே உலகத்தில் பல்வேறு விமானங்கள் கடத்தப்பட்டிருக்கிறது. அதையும் நாங்கள் செய்திகள் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்மையில் கூட கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னராக மலேசியாவில் ஒரு விமானம் காணாமல் போயிருந்ததாக மிகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகி இருந்தது. இன்று வரை அதனுடைய மர்மம் தீராத மர்மமாகவே இருக்கிறது. காரணம், கடத்தப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த விமானம் மலேசிய விமானம் இன்று வரையிலே கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையான கருத்தாக இருக்கிறது. இப்படி விமான கடத்தல் பற்றிய சுவாரஸ்யமான ஒரு தகவலைத்தான் இன்றைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பகுதியில் உங்களுக்காக வழங்க காத்திருக்கிறேன். இந்த விமானம் கடத்தப்பட்டதா அல்லது தானாக தரை ஏறி பறந்ததா என்று ஒரு மர்மமான ஒரு தகவலைத்தான் பார்க்க இருக்கிறோம். அமெரிக்க ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று மத்திய ஆப்பிரிக்காவிலே திருடப்பட்டிருக்கிறது அல்லது தானாக பறந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். தானாக ஒரு விமானம் பறக்க முடியுமா? அது எப்படி பறக்க முடியும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். கடைசி வரை வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மர்மத்திற்கான விடைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாலே இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள், நண்பர்கள் எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போதுதான் இது போன்ற சுவாரஸ்யமான காணொளிகளை மேலும் நான் வழங்குவதற்கு எனக்கு ஊக்குவிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இது பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2003ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி மத்திய ஆப்பிரிக்க நாடான அங்கோலாவினுடைய தலைநகரம் லுவாண்டாவின் குவாட்ரோ டி அப்படிங்கிற விமான நிலையம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த விமான நிலையத்தில் சிறு இயங்காத பராமரிப்பு பணிக்காக நிறுத்தப்பட்ட விமானங்களும் நின்று கொண்டிருந்ததாம். அப்பொழுது அந்த விமானங்களின் ஒன்றான அமெரிக்க ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று எந்த விதமான முன் அறிவிப்புமின்றி இயங்க தொடங்கி இருக்கிறது. முதலில் விமானத்தினுடைய பராமரிப்பு பணிப்பாக யாராவது விமானத்தை ஸ்டார்ட் செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கிறாங்க. அதற்கு அப்புறம் தான் தெரிய வந்தது, இந்த விமானம் ஒரு மர்மமான முறையிலே இயங்க ஆரம்பித்திருக்கிறது அல்லது கடத்தப்பட்டிருக்கிறது என்ற தகவல் அதற்கு பின்னரான நேரங்களில் தான் தெரிய வந்திருக்கிறது. சரி, அன்றைய நாளில் அந்த விமான நிலையத்தில் அந்த பழுது பார்ப்புக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அல்லது பராமரிப்புக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த விமானத்திற்கு நடந்தது என்ன? அந்த விமானம் திடீரென மெதுமெதுவாக நகரத் தொடங்கி இருக்கிறது. முழுமையாக பெயிண்ட் கூட அடிக்கப்படாத ஒரு சில்வர் நிற விமானமாக இருந்திருக்கிறது. இதன் நடுவில் ஒரு நீலம் வெள்ளை கலந்து நிறத்தோடு சிவப்பு பெயிண்ட்களும் அடிக்கப்பட்டிருந்ததாம். விமானம் ஸ்டார்ட் செய்யப்பட்ட சில நிமிடங்களில் விமானம் நகர தொடங்கி இருக்கிறது. விமானம் நகர்ந்ததுமே யாருக்கு என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி யாருக்குமே புரியல. உடனடியாக அங்கிருந்த ஊழியர்கள் இது குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல்களை வழங்கி இருக்கிறாங்க. அவர்கள் சுதாகரிப்பதற்குள் விமானம் ஓடு பாதையை நோக்கி நகர்ந்திருக்கிறது. விமான கட்டுப்பாட்டு மையம் விமானங்களை நேரடியாக பார்க்கும் அளவுக்கு திறன் இருக்கும். அவர்கள் தங்களுடைய உத்தரவு இல்லாமல் ஒரு விமானம் வருவதை பார்த்திருக்கிறாங்க. பின்னர் அந்த விமானத்தை நிறுத்துவதற்கான விமான ஓடுபாதை சிக்னல்களை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் விமானம் அந்த ஆபத்து சமிஞ்சிகளையும் மீறி ஓடுபாதையை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டு சென்றிருக்கிறது. உடனடியாக விமான கட்டுப்பாட்டு மைய அதிகாரிகள் அந்த விமானத்தை வயர்லெஸ் மூலம் தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் விமானத்திலிருந்து எந்த விதமான பதிலுமே கிடைக்கவில்லை. அதுக்கு விமானம் ஓடுபாதைக்கு வந்தவுடன் மற்ற விமானங்களுடன் மோதாமல் இருக்க மற்ற விமானங்கள் தரையிறங்கவும் ஏறவும் அனுமதியை உடனடியாக அந்த ரத்து செய்திருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த விமான நிலையத்தில் என்னடா நடக்கிறது அப்படின்னு சொல்லி யாருக்குமே புரியல. அதை தெரிந்து கொள்ளுகின்ற முயற்சிகளில் மும்முரமாக அந்த விமான நிலைய அதிகாரிகள், கட்டுப்பாட்டாளர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் விமானம் ஓடுபாதையில் மெதுமெதுவாக நகரத் தொடங்கி வேகமாக ஓடத் தொடங்குகிறது. இதை பார்த்ததும் அதிர்ந்து போன அதிகாரிகள் விமானத்தை நிறுத்தும்படி விமானத்துக்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது விமானத்துக்குள் ஒரு சேட்டலைட் தொலை தொடர்பு சாதனம் இருக்கும். அந்த சாதனத்தினூடாக விமானத்துக்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்க, விமானத்தை உடனடியாக நிறுத்தும்படி. ஆனால் விமானத்திலிருந்து பதிலுக்கு எந்த விதமான ஒரு தகவலும் வரவில்லை. உடனடியாக கட்டுப்பாட்டு மைய அதிகாரிகள் அந்த விமானத்தை ட்ராக் செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. இந்த விமானம் எந்த வழியாக பயணிக்கிறது, எந்த வழியாக பறக்கிறது என்பது தொடர்பாக ட்ராக் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். அந்த விமானம் அட்லாண்டிக் பெருங்கடல் மேலே பறக்க தொடங்கி இருக்கிறது.
விமானம் பறக்க தொடங்கிய 14 நிமிடங்களில் ராடரின் கண்களுக்குள் மண்ணை தூவி விமானம் மாயமாக மறைந்திருக்கிறது. ராடரில் இருந்து அந்த விமானம் மாயமாக மறைந்ததும் விமான கட்டுப்பாட்டாளர்களுக்கு என்னடா செய்யறது அப்படின்னு தெரியல. அதிகாரிகள் குழம்பி போயிருக்க இந்த செய்தியை மேலதிகாரிகளுக்கு உடனடியாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த நாட்டு அரசாங்கம் 727 232 ரக N844 AA என்ற பதிவன் கொண்ட விமானம் காணாமல் போயிருப்பதாக உத்தியோகபூர்வமாக அந்த நாட்டு அரசாங்கம் அறிவிக்கிறது. சரி, விமானம் மாயமாக மறைந்து விட்டது. விமான கட்டுப்பாட்டாளர்களாலும் அந்த நாட்டு அரசாங்கத்தாலும் எதுவுமே ஆரம்பகட்ட முயற்சியாக எதுவுமே பயனளிக்கவில்லை. அதற்கு பிறகு என்ன நடந்திருக்கும்? இது குறித்து அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று சொன்னால், இது குறித்த விசாரணைகளை மும்முரமாக ஆரம்பித்திருந்தார்கள். இந்த விமானத்தை யார் இயக்கியது, கடைசியாக யாரெல்லாம் இந்த விமானத்திற்கு உள்ளே ஏறினார்கள், எப்படி இந்த விமானத்தை இயக்க அனுமதித்தார்கள், அல்லது யார் அனுமதி கொடுத்தார்கள், அல்லது இந்த விமானத்தை தீவிரவாதிகள் கடத்தி விட்டார்களா என்ற பல்வேறு கோணங்களிலே விசாரணைகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணையில் அந்த விமானம் 14 மாதங்கள் அந்த விமான நிலையத்தில் பராமரிப்பு பணிகளுக்காக நிறுத்தப்பட்டிருந்த அல்லது கட்டுமான பணிகளுக்காக நிறுத்த வைக்கப்பட்டிருந்த ஒரு விமானம் என்பது அறியப்படுகிறது. விமானத்தினுடைய 99% பணிகள் நிறைவடைந்திருந்தது. பெயிண்ட் அடிக்கிறது மட்டுமே மீதம் ஒரு பணியாக இருந்திருக்கிறது. அந்த விமானத்தில் விசாரணையின் கடைசியிலே விமானத்தின் பராமரிப்பு பணிக்காக யார் ஏறியது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருந்தது. கடைசியாக விசாரணைகளின் பின்னர் இந்த விமானத்தில் ஏறிய 2 தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருந்தது. பென்சி பாடில்லா மற்றும் ஜான் முட்டாண்டு என்கிற 2 அந்த விமானத்திலே கடைசியாக ஏறி இருக்கிறாங்க. விமானத்திலிருந்து அவர்கள் கடைசியாக இறங்கவே இல்லையாம். அவர்களுடன் தான் இந்த விமானம் பறந்திருக்கிறது என்ற தகவலும் கடைசியாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், இதில் பெண் விமான என்ஜினியர் ஒருவர் ஏறி இருக்கிறார். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பெண் ஜான் விமானத்தினுடைய மெக்கானிக்காக அங்கே பணியாற்றி இருக்கிறார். அதே போன்று கோங்கோ நாட்டை சேர்ந்தவர்களும், அவர்களுக்கு அன்று கோங்கோ நாட்டை சேர்ந்த ஒருவரும் அந்த விமானத்திலே உள்ள சிறிய பணிகளுக்காக ஏறி இருக்கிறார். இவர்கள் இருவருக்குமே அந்த விமானத்தின் பராமரிப்புக்காக சிறியதொரு பணிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதை செய்வதற்காகவே விமானத்தில் ஏறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் அந்த பெண்ணுக்கு மட்டுமே விமானம் ஓட்ட தெரியும் என்று சொல்லப்படுகிறது. காரணம், அந்த பெண் விமான என்ஜினியரிங்காக இருக்கிறார். அந்த விமான என்ஜினியரிங்காக இருக்கின்ற பொழுது நிச்சயமாக விமானம் ஓட்டுவதற்குரிய பயிற்சிகள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் என்றே சொல்லப்படுகிறது. அதே போன்று மற்றைய நபரான அந்த ஆண் நபர் ஜான் எனப்படுகிற அந்த ஆண் நபருக்கு விமானம் ஓட்ட தெரியாது. விமானத்திற்குள்ளே அந்த பெண்ணுக்கு துணையாக வேலைகளை செய்யவே ஜான் அனுப்பப்பட்டிருக்கிறார். இதை கேட்டதும் அதிகாரிகளுக்கு அந்த பெண் தான் விமானத்தை கடத்தி இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் எழுகிறது. காரணம், அவருக்குத்தான் இந்த விமானம் ஓட்டுவதற்கான பைலட் பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஏனைய அந்த ஆண் நபர் விமானம் ஓட்ட தெரியாத ஒரு நபர். இதனால் ஆரம்ப கட்டத்தில் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள், நிச்சயமாக அந்த பெண் தான் விமானத்தை கடத்தி இருக்கக்கூடும் என்று. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. கடத்தப்பட்ட விமானம் மிகப்பெரிய ஒரு விமானமாக இருந்திருக்கிறது. அந்த விமானத்தை இயக்குவதற்கு ஆக குறைந்தது 3 விமானிகளாவது தேவைப்படும் என்று சொல்லப்படுகிறது. அந்த மிகப்பெரிய விமானம் என்பதால் அதை இயக்குவதற்கு 3 பைலட் தேவை என்று சொல்லப்படுகிறது. ஒரு விமானியால் அவ்வளவு இலகுவாக அந்த விமானத்தை செலுத்திவிட முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. அதே வேளையில் அந்த 3 விமானிகளும் விமானத்தை இயக்குகின்ற பட்சத்தில் தான் பாதுகாப்பாக அந்த விமானம் டேக் செய்யப்படும் என்று சொல்கிறார்கள். ஆனால் விமானத்துக்குள் இருவருமே இருந்த நிலையில் பாதுகாப்பாக டேக் ஆனது எப்படி என்ற குழப்பம் எல்லோருக்குமே ஏற்பட தொடங்கியது. பின்னர் இந்த வழக்கிலே அமெரிக்காவினுடைய எம்பிஐ மூக்கை நுழைக்கிறது. அவர்கள் இந்த விமான கடத்தல் அல்லது விமான மாயமாக போகின்ற சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கும் எந்த குழுவுமே கிடைக்கல. பின்னர் அந்த விமானத்திற்குள் ஏறிய பெண் என்ஜினியரிங் தான் இந்த விமானத்தை இயக்கியிருக்க கூடும் என்ற சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. சந்தேகத்தில் அந்த பெண்ணினுடைய குடும்பத்தாரை 24 மணி நேரமும் போலீசார் கண்காணிக்க தொடங்கி இருக்கிறாங்க. அதன் பின்னர் குறித்த பெண் பல மாதங்களாக அவருடைய உறவுகளுடன் அவர்களுடைய குடும்பத்தாருடன் தொடர்புகள் எதுவுமே பேணவில்லை என்பது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இதனால் அந்த பெண்ணை பற்றிய எந்த விதமான மேலதிக தகவல்களும் விசாரித்த
அந்த அதிகாரிகளுக்கு கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் விமான பராமரிப்புகளுக்காக உள்ளே ஏறிய மற்றைய ஆண் நபர் தொடர்பான தகவல்கள் திரட்டப்படுகிறது. அவருடைய தரவுகள் எல்லாமே தெளிவாக இருந்தது. எந்த விதமான குற்றச்செயல்களும் அவரிடம் இருக்கவில்லை. பின்னர் ஏன் இவர்கள் விமானத்தை கடத்தினார்கள்? இவர்கள்தான் விமானத்தை கடத்தினார்களா அல்லது வேறு யாரேனும் கடத்தினார்களா? விமானத்திற்குள் வேறு யாராச்சும் இருந்தாங்களா அல்லது ஆளை இல்லாமல் விமானம் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கப்பட்டதா? அப்படி இயக்கினால் உள்ளே இருந்த அந்த ஆணும் பெண்ணும் என்ன ஆனார்கள்? இப்படி பல்வேறு விசாரணைகள் பல்வேறு கட்டங்களில் முன்னெடுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் விமானம் காணாமல் போன பகுதியில் விமானம் விபத்தில் சிக்கியதா, விமானத்தினுடைய பாகங்கள் எதுவுமே கடலில் மிதக்கிறதா எனவும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. விமானத்தினுடைய ஒரு பாகம் கூட இதுவரையிலும் கிடைக்கவில்லை. இப்பொழுது அமெரிக்காவினுடைய சந்தேகம் அந்த நாட்டு அரசாங்கத்தின் மீது திரும்புகிறது. விமானம் காணாமல் போனதாக நடிப்பதாக சந்தேகம் வெளியிட்டிருந்தது. இதற்காக அமெரிக்கா ஒரு வேலையை செய்கிறது. ரகசியமாக ஆப்பிரிக்க நாடுகளில் பல இடங்களை உளவு பார்க்க ஆரம்பிக்கிறது. குறிப்பிட்ட அந்த விமானம் வேறு எங்கேயாவது இருக்கிறதா என பார்த்ததும் அமெரிக்காவிற்கு ஒரு சிறிய துப்பு கூட கிடைக்கவில்லை. அப்படியாயின் பறந்து சென்ற அந்த விமானம் எங்கதான் போனது அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்குமாக எழுகிறது. எல்லோருமே குழம்பி போயிருக்க அந்த விமானத்திற்கு என்னவெல்லாம் நடந்திருக்கும் என ஒவ்வொரு சாத்திய கூறுகளாக ஆய்வு செய்து அதை வைத்து விமானத்தை தேடுகின்ற பணிகளும் தொடங்கி இருக்கிறது. 18 ஆண்டுகளையும் கடந்து விட்டிருக்கிற இந்த வேளையிலே இன்னும் அதற்கு விடை கிடைக்கவில்லை. 18 ஆண்டுகளையும் கடந்திருக்கிற இந்த வேளையிலே இன்னும் அந்த விமானம் தொடர்பான எந்த பதில்களுமே, எந்த தரவுகளுமே, எந்த ஆதாரங்களுமே இதுவரை கிடைக்கவில்லை. ஏன் ஒரு குழு கூட இதுவரையிலும் கிடைக்கவில்லை. உண்மையில் அந்த விமானத்திற்கு என்ன நடந்தது? 3 பேர் தான் இயக்கக்கூடிய அந்த விமானத்தை அந்த ஒரு பெண்ணால் எப்படி கடத்தி இருக்க முடியும்? உண்மையில் அந்த பெண் தான் அந்த விமானத்தை கடத்தினாரா அல்லது விமானத்திற்குள் யாராவது ஏறினார்களா அல்லது விமானத்தை அரசுதான் திட்டமிட்டு கடத்தியதாக நாடகம் ஆடுகிறதா என்ற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இந்த விமான கடத்தல் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. வீடியோவை கடைசி வரை பார்த்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பகுதியில் மற்றொரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன் உறவுகளே. அதுவரை நன்றி, வணக்கம்.